Ragini and Vijay. Nice, very nice. ரொம்ப விஜய் ரொம்ப எக்ஸ்பிரசிவா பாடுனீங்க விஜய். Thank you sir. Really nice. Ragini, definitely you tried to express yourself. I'm not அப்படி சொல்ல, but I think you struggled with the pitch. அதனால அந்த your concentration was completely on how whether I'm going to hit that note right. அதனால I think beginningலயே கொஞ்சம் the ஸ்ருதி problems in the when you started out. அந்த அந்த ஏதோ ஹம்மிங் பாடுனீங்களே நீங்க அது இருக்கா? இல்ல சார் நாங்களே பண்ணோம். நீங்களே பண்ணீங்களா? My god. Nice, yeah, good. Very nice. Thank you. Ragini, Shruti தான் ப்ராப்ளம் இன்னைக்கு. That is because this is beyond your range. And இந்த மாதிரி பாட்டில் you will struggle. So இன்னும் பிச்சை கொஞ்சம் கம்மி பண்ணானா விஜய்க்கு கஷ்டமாக போகும். Any male voice. So for singing a duet, you require somebody who can sing it in an octave higher. அதுவும் ஃபீமேல் வாய்ஸ் மாதிரி கேட்கும் அப்புறம். So duet is tough for you. It was very good. Thank you. நல்ல சூதிங்காக இருந்தது. But I think Vijay scored today. Few places were so nice. Oh Ranga Nadagam Podum Penne. Oh, it was romba, it came from the heart. It was so nice. Then of course your improvisation was very nice. Thank you. And Ragini enakku it is there, no? It's just plain.
அப்படி எவ்வளவுதானா? இல்ல சார் அதை பிளெயினா விட சொல்லிட்டாரா எல்லாம் பாடி Unplugged. Okay, okay, accept. But I think அந்த வானோட டேப்பர் பண்ணியிருக்கலாம் கொஞ்சம் கூட. ஒரு எண்டிங் மாதிரி போயிருக்கலாம். கொஞ்சம் அப்ரப்டாக இருந்தது அந்த எண்டிங்ஸ். Yours, he did it so well, that ending. Otherwise, Ragini, as Srini told, கொஞ்சம் pitch, கொஞ்சம் struggle. அவ்வளோ, but you have come, எங்கேயோ இருந்த ராகினி எங்கேயோ வந்திருக்கு இப்போ. அந்த you are able to sing with much ease now. But it was nice. Ragini and Vijay, superb. தேங்க்யூ ஓகே சார் சார். Super performance. முதல்ல ராகினி பற்றி சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் பாடினது உயிரே வா இல்லையா, அது வந்து அஃப்கோர்ஸ் ஸ்டார்டிங்னால எக்ஸிக்யூட் பண்ணலாம், ஏன்னா அது ஒரு ஃபினஸ் வாஸ் நாட் தேர் அந்த உயிரே வா. அதுக்கப்புறம் வந்த லைன்ஸ் நீ பார்த்த பார்வை இல்லையா, தட் வாஸ் ரியலி நைஸ். பிகாஸ் இப்போ ராகினி ஒரு மாதத்துக்கு முன்னாடியாக இருந்தால் அது பாடியிருக்க முடியாது, நீங்கள் அது இந்த மாதிரி பாடியிருக்க மாட்டீங்க. ஐ திங்க் த கிரெடிட் கோஸ் டு ஹிம். பிகாஸ் ஐ குட் சி, பிகாஸ் நான் அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன், அதனால் ஐ நோ வாட் ஹி ஹஸ் டோல்ட் யூ, த வே யூ யூஸ்ட் யுவர் யூனோ தி மவுத் அண்ட் தி நோஸ் டு கோ டு த ஹையர் octave. That I felt really happy. I mean, you got that, you know. So that was your performance. Vijay, you really sang very well. Nalla feel irundhathu. Thank you, Super feel, very good feel. Just work a little more on your voice to make it a little more impressive, which you'll be able to do. Neenga pannalam adu. And that's about it. Great performance. தேங்க்யூ சார். இந்த அன்பிளக்ட் ஸ்ட்ரிங்ஸ் சுற்றுல இன்னும் இரண்டு கண்டெஸ்டன்ஸ் தான் பாக்கி இருக்காங்க. அவங்க டூயட் பாடுறதுக்கு ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்காங்க. அஜீஷ் அண்ட் ரஞ்சினி இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி ஏர்டெல் சூப்பர் சிங்கர் 2008 ஒரு ஷார்ட் கமர்ஷியல் பிரேக்.